முக்கியமா பல்லவியில 3வது லைன் பிரமாதமா இருந்ததுதான். அது அந்த 3வது லைன் அவர் சார் சொல்ற லைன் என்ன லைன்? இந்த ஷோ நல்லா இருக்கு இதெல்லாம் பிரியங்கா கையதுக்கு தேவையில்லாத செலவே கலண்டனுக்கு கிளம்பே போதும் காமெடி போதண்டத்த கூட்டுனே போதும் காமெடி போதண்டத்த கூட்டுனே போதும் காமெடி போதண்டத்த கூட்டுனே சூப்பரா I object. Thank you சித்ராமா. சோலி முடிஞ்சு. Only soul. அதாவது உங்க டீமுக்கு எல்லாம் வரணும்ன்றதுக்காக நான் வந்து எவ்வளவு இங்க வந்து கேம்பெயின் ஒரு பாடு பண்ணிருக்கேன் பாடல, அப்படின்றது. ஒரு பாடும் பாடல நீங்க. அதனால நீங்க பொதுவா தான் பேசிட்டு இருக்கீங்க. யாருக்காகவும் நீங்க வேற பேசல. உங்களுக்கு. இல்ல அது 2வது பல்லவி திருப்பி பாடும்போது எக்ஸ்ட்ரா சங்கதி எல்லாம் போட்டு பாடுறாப்ல பையன், அப்படியே அள்ளுது அந்த இடம். தம்பி அனு மேடம் பத்தி ஒரு லைன் இருந்துச்சு, அது என்னப்பா? அந்த அனு மேடம் பத்தி ஒரு லைன். கமான் சொல்லுங்க சீக்கிரம் டைம் ஆச்சு கிளம்பணும் கமான் சொல்லுங்க சீக்கிரம் டைம் ஆச்சு சாப்பிடணும் Thank you, Makappa.